காடை முட்டை மிளகு வறுவல் எப்படி செஞ்சுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டுக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா இது நாளையும் அரைச்சி தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கணும். அது கூட ஒரு முட்டையை அடித்து ஊற்றி நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கணும். அதாவது குட்டி குட்டி ஸ்க்ராம்பிள் வர மாதிரி பண்ணிக்கிட்டு அது கூடவே சீரகம், சோம்பு, மிளகு இது மூணையும் வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு முட்டையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கார சாரமாக சூப்பராக இருக்கும். நமக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.